இந்த போட்டோகிராஃபர் ஒரு நாள் காட்டுக்குள்ள வீடியோ எடுக்க போயிருந்த சமயத்துல ஒரு பெரிய சிறுத்தை அவருக்கு முன்னாடி வரும். அந்த சிறுத்தை அவரை ஒண்ணுமே பண்றதுக்கு ட்ரை பண்ணல. அது அடிபட்டு இருந்ததை உணர்ந்த அவரு உடனடியா அதை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து அதுக்கு ட்ரீட்மெண்ட்டும் பார்த்தாரு. அடுத்ததா அதை காட்டுக்குள்ளேயே கொண்டு போய் விட்ட பிறகு அவர் எப்பெல்லாம் அந்த காட்டுக்குள்ள வராரோ அப்பெல்லாம் அது தன்னோட ஃப்ரெண்ட பார்த்தது மாதிரி வந்து அவரோட வண்டி மேல ஏறிக்கும். அவர்கிட்ட அது அவ்வளவு பாசமா பழகவும் ஆரம்பிச்சது. ஒரு நாள் அவர் செஞ்ச உதவி அவருக்கு ஒரு மிகப்பெரிய நண்பனையே கொடுத்தது. ஒரு நாள் இந்த சிறுத்தை தன்னோட நண்பனான இந்த போட்டோகிராஃபரை எங்கேயோ கூட்டிக்கிட்டு போச்சு. அவரும் பின்தொடர்ந்து போய் பார்த்தா அது தன்னோட குட்டிகளை அவருக்கு காண்பிச்சு கொடுத்தது. இந்த நட்பு உங்களை கண்டிப்பா ஆச்சரியப்படுத்திருக்கும். இந்த வித்தியாசமான நட்பு பிடிச்சவங்க கமெண்ட்ஸ்ல போட மறக்காதீங்க.